சத்யஜித், எனக்கு தெரிஞ்சதுக்கு இன்னும் சரியான மருந்து கண்டுபிடிக்கல. மெடிக்கலா பல எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் டீடைலா டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஆனா எதுலயுமே இதுக்கு ரெமெடி இல்ல. ஸ்லீப்பிங் பில்ஸ் டோசேஜ் அதிகப்படுத்துறதும் அவ்வளவு நல்லதில்ல. ஸோ என்னுடைய ட்ரீட்மெண்ட் இனிமே உங்களுக்கு உதவாது. கரெக்ட். உங்களை பத்தி நான் இதை எப்பவோ சொல்லிட்டேன். சொன்னேனே இல்லையாப்பா? மிஸ்டர், will you please wait outside? எது? வெளியே போயிருங்கன்னு சொன்னேன். புரிஞ்சிச்சு. உண்மையை சொல்ல விட மாட்டானுங்களே. டாக்டர், நான் கொஞ்சமாவது தூங்கணும். கொஞ்ச நேரமாவது ப்ளீஸ். சத்யஜித், நான் படிச்சது, பிராக்டிஸ் பண்ணது இதெல்லாம் தான் சரின்னு எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன். ஒருத்தரோட நோயை எது குணப்படுத்துதோ அதுதான் சரியான மருந்து. அது எதுவா இருந்தாலும் என்ன முறையா இருந்தாலும் நாம ஏத்துக்கணும். என்னை பார்க்க வர்ற எல்லா பேஷண்ட்ஸ் கிட்டையும் இவ்வளவு டீடைல்ஸை நான் ஷேர் பண்ணிக்க மாட்டேன். நீங்க என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால என்னால சொல்லாம இருக்க முடியல. இந்த மாதிரி விஷயங்கள்ல எங்களை மிரள வச்ச ஒருத்தர் இருக்கார். He is not a doctor, but he is so scientific. As a psychiatrist, நான் படிச்ச பல புஸ்தகங்கள்ல இல்லாத விஷயங்களை கூட அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. உங்களுக்கு வந்திருக்கிற மனவியாதிய நிச்சயம் அவரால குணப்படுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன். மகேஸ்வர யோகி, ஞான திருஷ்டி உள்ளவர்னு அவருடைய பக்தர்கள் சொல்றாங்க. பட் ஃபார் மீ, he is a scientist. அவர் இப்ப எங்க இருப்பாரு? கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அவரை பத்தி தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க. சுவாமிஜி இப்போ காட்டுல இருக்கிற அகஸ்தியர் குகையில இருக்காரு. அமாவாசைக்கு அப்புறம்தான் காட்டுல இருந்து புறப்படுவாரு. அங்க இருந்து எங்க போவாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. சூப்பர் ஸ்டார் டயலாக் மாதிரியே இருக்கு. காட்டுக்கு போய் அவரை பார்க்க முயற்சி பண்ணுங்க. ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்லை. இங்கிருந்து கரெக்டா 366 கிலோமீட்டர். சத்யா, நீ இந்த நம்பரை பாரு. அதைத்தான் என்னால ஏத்துக்கவே முடியல. அந்த டாக்டர் சாமியாரோட ஏஜென்ட். படிச்சவங்களை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி ஏமாத்துறதா இப்ப ஃபேஷனே. நீ டிவியில பாக்குறது இல்லையா? போன் எடுங்க, டயல் பண்ணுங்கன்னு எவ்வளவு ஏமாத்துறான். ஏமாத்துற ஆளா இருந்தா அவர் எதுக்குடா நடுக்காட்டுல போயிருக்கணும்? ஊர்ல இருந்தா உதவுடும். கடனை வாங்கி அடுத்தவனு மொட்டை போடுறவனா கழுத்துல கொட்டையை போட்டு சாமியார் ஆயிடுறான். அட நிறுத்துப்பா. நான் நீ பாட்டுக்கு நேரா போயிட்டே இருக்கிற. ஒரு ரைட் லெஃப்ட் திரும்பினா தானே டாஸ்மாக் கடை ஏதாவது வரும். உனக்கு வேற நினைப்பே கிடையாதா? சத்யா, நமக்கு நடுக்காட்டுக்கு ரூட் சொல்லிட்டு அவ கிளீனா எஸ்கேப் ஆயிட்டான். பொம்பளை சாமியாரை நம்பி வந்தோம் பாரு, நமக்கு வேணும். ஆஹா, சூப்பரா இருக்குடா. இங்க உட்காந்து சரக்கு அடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே ஜிவ்விடி யாரும். சத்யா, நான் வேணா ஓடி போய் ஒரு புல்லு பிடிச்சு வந்துட்டுமா? போனா சத்யா, டேய் சத்யா, ஐயோ சத்யா, இங்கதான் இருக்கியா? போலாமா? எங்க? சுவாமிஜி பார்க்கத்தான். இங்க சிங்கப்புலி ஏதாவது இருக்குமா? இல்லாம இருக்குமா? அப்ப நம்ம சாமியாரை பார்த்தா மாதிரி தான். சத்யா, சாமியாருக்கு வேணா வெஜிடேரியனா இருக்கலாம். இந்த சிங்கம்புலி இருக்க டோட்டல் நான்வெஜ். எப்பா கடவுளே, அதுக்கு கண்ணில் நாங்க படாம நீ தான் காப்பாத்துற. என்னப்பா போயிட்டே இருக்கிற? வாடா. வர வர வர. ஐயோ, ஆறுப்பா. தரையில் நடக்குதுன்னு தெரியும், தண்ணிலையும் நடக்க வைக்கிறியா? இங்க வாடா. கரடி இல்லையா? சத்யா, தேவரு தேன் எடுக்க வந்த ஆதிவாசிடா. அகஸ்தியர் குகைக்கு போனோம்னா ஒரு பெரிய ஆத்த கடக்கணும்னு சொல்றாரு. நல்லதா போச்சு. அப்ப நம்ம போவானா? இவர் நம்மள அக்கறையில விடுவாரு. நீ வா. வாங்க.
துரோகி அவதார் படத்துல வந்த மாதிரியே இருக்கிறான். இவன் வழிகாட்டி நம்ம போய் ஏப்பா மோட்டர் போட்டு இல்லையாப்பா? ஏய், பயப்படாம உட்காருடா. எத்தனை சினிமால பார்த்திருப்பாரு. சினிமால போட்டு கவுந்து தான் நான் பார்த்துருக்கிறேன். அந்த சாமியார் கேள்வி காட்டுக்கு ரூட்டு சொன்னா இந்த அவதார் குட்டி ஆத்த தாண்டுக்கிட்டான்னு போயிட்டான். நீ எங்கெங்க போனவன் தெரியலையே. சத்யா, பசி உயிர் போகுதுப்பா. சாமிஜியை பார்த்தோன்னா பசி தாகெல்லாம் போயிடும். நீ வா. ஆமா, சாமியார் ஹோட்டல் வச்சிருக்காரு பாரு. போனோன்னு புளி வறுவல், கரடி கட்டட்டு, சிக்கன் 65 அப்படியே அள்ளி கொடுப்பாரு. வாயை மூடிட்டு வாடா. சத்யா கொஞ்சம் இல்ல, நீ பாட்டு போயிட்டே இருக்கிற. வாடா, திரும்பி போயிடலாம்டா. டேய் ராஜு, நீ வேணா திரும்பி போ. என்ன நடந்தாலும் மகேஸ்வர சுவாமிஜியை பார்க்காம நான் இந்த இடத்தை விட்டு வரமாட்டேன். அதுல என்ன தடங்கள் வந்தாலும் பரவாயில்ல. ஐயோ, என்னடா இது? பச்சை மரம் பத்திட்டே இருக்கு. ஓங்காரம் சிருஷ்டிசாரம் சுதிலய சங்கம சங்கநாதம். ஓங்காரம் சிருஷ்டிசாரம் சுதிலய சங்கம சங்கநாதம். என்ன சாமியார் கெஸ்ட் ஹவுஸ் இவ்வளவு சீப்பா இருக்கு? கஷ்டப்படுற சாமியாரோ? முழுவோட ஒரு நினைப்பு உன் மனசு அரிச்சுக்கிட்டே இருக்கு. ரெண்டு வருஷம் 6 தினங்களுக்கு முன்னால ஒரு புராதனமான கோட்டையை நீ உனக்கு சொந்தமாக்கிக்கிட்ட. செண்பக கோட்டை. உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிற உக்கிரமான ஆத்மாக்களை நீ விலை கொடுத்து வாங்கியிருக்க. விதி, மாற்ற முடியாத விதி. அந்த ஆத்மா அந்த மண்ணில் உறங்க ஆரம்பிச்சு ஒரு மாமாங்கம் ஆக போகுது. 12 வருஷம் முடியறதுக்கு இன்னும் 13 நாள் தான் பாக்கி இருக்கு. அதுக்கு முன்னால ஒரு பேரழிவு நடக்கும். அங்க புதஞ்சிருக்கிற ஆத்மாவை அதிலிருந்து வெளியேற அனுமதிக்கவே கூடாது. அப்புறம் மந்திரங்களாலேயோ பூஜைகளாலேயோ அதை தடுக்கிறது முடியாத காரியம். உன் குலமை அழிஞ்சிடும். சுவாமி, அதுக்கு ஏதாவது பரிகாரம்? அந்த ஆத்மா எழுந்து வர்றதுக்கு முன்னால நீ அங்க போகணும். அதுதான் ஒரே வழி. இனி வரப்போற 13 நாட்களும் ஆத்மா உறங்கிட்டு இருக்கிற அந்த மண்ணிலே நீ இருந்தாகணும். அமாவாசை முடிகிற சமயத்துல நான் அங்க வருவேன். நீ அது வரைக்கும் நான் சொல்றதை கேட்டு அப்படியே நடக்கணும். செண்பக கோட்டையோட 4 மூலைகள் இருந்து மண் எடுக்கணும். அதை இங்க கொண்டு வரணும். சாமியார் காட்டுல இருக்கிறதுனால நாட்டு நடப்பு தெரியல. அங்கெல்லாம் போய் மண்ணெல்லாம் போலீஸ் உள்ள தள்ளி டின்னு கட்டுவான். ஜாக்கிரதை ஆயிரு. அந்த ஆத்மா உன்னையும் உன் குடும்பத்தையும் அழிக்க நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதிர்த்து போராட வேண்டியது மரணத்தை. அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து சாமியார் என்ன பண்ண போறாரு? ஒருவேளை நம்ம செலவுல கெஸ்ட் அவுட் கட்டலான்னு பாக்குறாரோ? நாம இங்க இருந்தே ஏதாவது மண் எடுத்து கொடுத்துடலாம்ப்பா. அது செண்பக போட்ட மண் இல்லைன்னு சாமியார் தெரியவா போகுது. நிறுத்துற.
அவரின் குடும்பமே இல்லாம போயிடு சொல்றது உனக்கு விளையாட்டா இருக்கலாம், என்னால அப்படி எடுத்துக்க முடியாது. அட பாவி, காமெடியா சொன்னா சீரியஸா எடுத்துக்கிற? உனக்கு என்ன வேணும்? செண்பக கோட்டை மண்டு தானே, நான் போய் கொண்டு வரேன். நம்ம கிட்ட எந்த பேய் வாலாட்டும்?